இதுல ஸ்டார்ட் as usual நீங்க ஸ்டார்டிங் பிரேயர் எல்லாம் சொல்லிட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே ஓகே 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 ஷூர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு வந்து 12th chapter 12th day actually, but day வந்து 3 ஸ்லோகா 3யா? ஓகே. சோ ஸ்லோகா 3 என்ன 9 and 10 நாளைக்கு நான் 4 9 எனக்கு என்னன்னா நாளைக்கு நான் 4 க்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன். ஓ நோ ப்ராப்ளம். ஷூர், டோட்டலி நோ ப்ராப்ளம். சோ third chapter third ஸ்லோகா only நான் கடைசில மறுபடியும் ஒரு தடவை சாண்ட் பண்ணி சொல்றேன். இப்போ வந்து thank you so much, there is no problem. சிஷ்டாஷ்டகம் என்றது வந்து என்னன்னா 8 ஸ்லோகங்கள். 8 ஸ்லோகங்கள் கிருஷ்ணரோட 8 ஸ்லோகங்கள் வந்து நம்ம பாக்குறதுதான் சிஷ்டாஷ்டகம். ஒரு தடவை கம்ப்ளீட்டா பண்ணலாம். இந்த பிரசன்டேஷன் வந்து ஐ திங்க் ஐ ஹேவ் ஒரே ஒரு செகண்ட். ஓகே சரி, அது அப்புறமா பிரசன்ட் பண்றேன். இப்ப வந்து ஸ்லோகம் ஒண்டி நம்ம சொல்லலாம், டைம் இருக்காது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவமஹா தாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயः கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாம்ருதாஸ்வாகதம் सर्वात्मा सपन परम विजयते श्री कृष्ण संकीर्तनम नाम नामकारी बहुधा निज सर्वशक्ति तत्रार्पिता नियमृते स्मरणेन काल एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवमिदृशम् इहा जनुनानुराग तृणादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिना मादनेन कीर्तनीय सदारी न धनं न जनं न सुंदरी कवितां वा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवतात् भक्तिरकैतुकी त्वयि ऐनन्द तनुज किङ्करं पतितां मां विषमे भवाम्बुधो कृपया तव पाद पंकज स्थितधूली सदृशं चिन्तय नयनं गलदश्रुधारया वदनं गद्गदरुद्धया गिरा पुलकेर्वचितं वपु कदा तव नाम ग्रहणे भविष्यति युगायिनं निमिषेण चक्षुषा भाविषायितम् शून्यायितं जगत् सर्वं गोविन्द विरहेण मे आश्लिष्टया पादरतं पिनष्टु माम् अदर्शनां मर्महतां करोतु वा यथा तथा वावदधातु लम्पतो मत्प्राणनाथस्तु स एव नापरः हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा
Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna. இருக்கீங்களா ஓடிட்டீங்களா? இருக்கேன். Nice, very nice. Mesmerizing. Thank you so much. First time I'm chanting in the mic. Usually ஒரு ஸ்லோகம் தான் சொல்வேன். First time ஏன்னா எனக்கு பாட்டு ஸ்லோகம் சொல்வேன், அது கிளாஸ் எடுக்கறச்சே பாட்டு எனக்கு வரவே வராது. இதுவும் பாட்டு இல்ல, ஸ்லோகம் தான், பட் கீர்த்தன் மாதிரி. சரி எப்படி இருந்தாலும் நம்ம டிவோட்டிஸ் தானே, பரவாயில்ல. என்னோட கிளாஸ்ல லெவல் 2ல ஒரு பொண்ணு இருக்கா, நாளைக்கு பாட சொல்லியிருக்கேன் நானு. ரொம்ப அழகா பாடுவா, ரங்கநாயகின்னு. she'll sing very well, all whole இது 6 அஷ்டகம். I told her to sing tomorrow. Oh, very nice. Hare Krishna. Thank you so much. Mangalam Mathaji, நீங்க வந்து chanting starting எல்லாம் பண்ணிட்டு அந்த தேர்ட் ஸ்லோகம் ஒண்டி அதோட மீனிங் ஒண்டி படிச்சிட்டு நீங்க கண்டினியூ பண்ணிடலாம், சரிங்களா? என்கிட்ட இல்லையே அதுக்கு மீனிங். சரி, அதுக்குள்ள நீங்க ஸ்டார்டிங் ஸ்லோகம் பண்ணிட்டு இருங்க, நான் தேடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன் ஒரு செகண்ட்ல. எனக்கு ஏன் அவங்க அழகான மூஞ்சி தெரிய மாட்டேங்குது, முகம் தெரிய மாட்டேங்குது. இங்கிலீஷ் ஸ்டார்ட் நீங்களே படிச்சிருங்க. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். சோ மூணாவது ஸ்லோகம் இன்னைக்கு படிக்கிறது. த்ரிநாதபி சுனிச்சேன தரோரபி சைஷ்ணுனா அமானி நாமாதனீனா கீர்த்தனிய சதாஹரி. One should chant the holy name of the Lord in a humble state of mind, thinking oneself lower than the straw in the street. One should be more tolerant than a tree, devoid of all sense of false prestige, and should be ready to offer all respect to others. In such a state of mind, one can chant the holy name of Lord constantly. அதாவது ஒரு ஸ்ட்ரா விட தன்னடக்கமா இருக்கணும்ன்றாங்க. ஸ்ட்ரா விட ரொம்ப எளிமையா இருக்கணும், மத்தவங்களுக்கு எல்லாருக்கும். அது ஒரு சைட்ல. இன்னொரு செடி மாதிரி பொறுமையா இருக்கணும். எவ்வளவு மழை எவ்வளவு இடி இருந்தாலும் செடி வந்து டென்ஷனே ஆகாது, பொறுமையா இருக்கும், ஆடாது அசையாது. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கணும். எந்த விதமான அகங்காரம் இருக்காம நம்ம வந்து மத்தவங்களுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணணும், ஒபேசன்சஸ், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ன்றதுதான். அந்த ஸ்டேட்ல இருந்தாதான் நம்ம கிருஷ்ணரோட அந்த நல்ல பேர் வந்து எல்லாருக்கும் அது கன்சிஸ்டன்டா ரெகுலரா நம்மளால சொல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. மேடம் நீங்க மாத்திக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் வந்து இப்ப என்னோட ஷேர் ஸ்கிரீன் போட்டுட்டு என்னோட ஸ்கிரீனை போடணுமா, எப்படி? ஆமாமா, நீங்க தான் ஷேர் பண்ணணும். நான் வந்து ஸ்பாட்லைட் இருந்து ரிமூவ் பண்ண ட்ரை பண்றேன். இல்லம்மா, என்னோட ஷேர் ஸ்கிரீன் நம்ம பிரஸ் பண்ணனும் இல்லையா பட்டன்ல? ஆமா, ஷேர் ஸ்கிரீன் போட்டு உங்க பிரசன்டேஷன் நீங்க ஷேர் பண்ணலாம். ஓகேம்மா, थैंक यू. Thank you so much. விசிபிளா எல்லாருக்கும்? ஆமா மாதாஜி, தெரியுமா? எஸ் மாதாஜி. It is not in full விசில் வரல இல்லையா? அதான் மாதாஜி, அது அவ்வளவுதான். இதுக்கு மேல கிளிக் பிரஸ் பண்ணு. அதான் ஸ்லைட் ஷோ. இதுதான் பண்ணேன். அதான் மாதாஜி. ஓகே. போக மாட்டேங்குது இது. இனிதான் வரும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். டுடே இன்னைக்கு வந்து நம்ம சாப்டர் 12 படிக்க போறோம். சாப்டர் 12 வந்து ஃபுல் அபவுட் டிவோட்டிஸை பற்றி தான். டிவோட்டிஸ் ஐ மீன் பக்தர்களை பற்றி தான் படிக்க போகிறோம். பக்தர்கள்லாம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறது தான். இதில் வந்து ஸ்டோரி எதுவுமே கிடையாது, வெறும் ஜஸ்ட் பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர். எல்லாமே நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் தான். பட் அது சைத்தன்ய பிரபு வந்து அவர் 2 பேருக்கும், சனாதன கோஸ்வாமிக்கும் இவருக்கும் சொன்னதை நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி ரீகால் பண்ண போகிறோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இது வந்து நம்ம இஸ்கான் மங்களூர்ல ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேட்டி. நம்ம பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானானஞ்சன சாலக்காய சக்ஷு மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. படிக்க போற சாப்டர் நம்ம அத்தியாயம் 12, பக்தர் டிவோட்டினா என்னங்கிறத பத்தி படிக்க போறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபுவின் சங்கீர்த்தன் லீலா முந்தைய எந்த அவதாரத்திலும் வெளிப்படவில்லை. சைத்தன்ய பகவான் உருகிய பொன் போல் பிரகாசித்து சந்தன மணம் கமழ 1 கோடி சூரியனை போல தோற்றமளித்தார். ஸோ இது இன்னைக்கு படிக்கிற சாப்டர் பேர் பக்தர், டிவோட்டியை பற்றி படிக்க போகிறோம். கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒருவர் பக்தர்னா எப்படி இருக்கணுங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் வரும். கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒருவர் இறைவனின் அன்பான ஆழ்நிலை அன்பான சேவையில் முழுமையாக அர்ப்பணித்து இருப்பதால் தேவதைகளின் அனைத்து தெய்வீக குணங்களையும் வளர்த்துக் கொள்கிறார். இது போன்ற பல குணங்கள் நம்மளால வளர்த்துக்க முடியும். பக்தர்களாக இருக்கிறவர்களுக்கு முழுமையாக அர்ப்பணிப்புடன் இருப்பதால் தேவதைகளின் அனைத்து தெய்வீக குணங்களையும் வளர்த்து பல குணங்கள் உள்ளன. ஆனால் சைத்தன்ய பகவான் அவற்றில் சிலவற்றை மட்டுமே சனாதன கோஸ்வாமியிடம் விவரித்தார். இறைவன் பக்தன் எப்பொழுதும் எல்லோரிடமும் அன்பாக இருப்பான். அவர் சண்டைகள் போடுவதில்லை. அவரது ஆர்வம் வாழ்க்கையின் சாராம்சத்தில் உள்ளது. இது ஆன்மீகம். அவன் எல்லோருக்கும் சமமானவன். அவனிடம் யாராலும் குறை காண முடியாது. அவனுடைய பெருந்தன்மையான மனம் எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடனும் தூய்மையுடனும் இருக்கும். அவன் பொருள் இல்லாதவன். அவர் அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மை செய்பவர் மற்றும் அமைதியானவர் மற்றும் எப்போதும் கிருஷ்ணரிடம் சரணடைந்தவர்கள். அவருக்கு பொருள் ஆசைகள் இல்லை. இதெல்லாம் யாரோட பாயிண்ட்ஸ்? ஒரு பக்தன்கிறவனுடைய பாயிண்ட்ஸ் இதெல்லாம். அவர் மிகவும் பணிவாக இருப்பார் மற்றும் அவன் பொருள் இல்லாத அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மை அமைதியானவர், எப்போதும் கிருஷ்ணரிடம் சரணடைந்தவர்கள். அவருக்கு பொருள் ஆசைகள் இல்லை, மிகவும் பணிவானவர், தனது நோக்கத்தில் உறுதியாக இருப்பார்கள். நம்ம எடுத்துட்டு அந்த பாயிண்ட்டுக்கு அவர் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. காமம், கோபம் போன்ற 6 ஜட குணங்களை வென்றவர்கள் அவர்கள்லாம். அவர் எப்போதும் விவேகம் உள்ளவர் மற்றும் மற்றவர்களை மதிக்க தெரிஞ்சவர்கள். ஆனால் அவர் தன்னை மதிக்க வேண்டிய அவசியமில்லை. மற்றவளையெல்லாம் அவர் ரொம்ப மதிக்க தெரிஞ்சவாள் தான். ஸோ ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.25-21 கிருஷ்ண உணர்வில் இருப்பவர் இறைவனின் அன்பான சேவையில் அர்ப்பணிப்புடன் இருப்பவர் என்றும் விவரிக்கிறது. அங்கு பக்தர் எப்போதும் சகிப்புத்தன்மையும் கருணையும் உடையவனாகவும் அனைத்து உயிரினங்களுக்கு நண்பனாகவும் இருப்பார். அவருக்கு எதிரிகள் இல்லை. அவர் அமைதியானவர், எல்லா நல்ல குணங்களையும் கொண்டவர். இவை கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒரு நபரின் சிறந்த பண்புகளாகும். இந்த 4 பாயிண்ட்ஸும் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவர்களுக்கு முக்கியமான பண்புகள் இதெல்லாம் இருக்கணும். என்னென்ன? சேவை, அர்ப்பணிப்போடு இருப்பாள். அவள் கம்ப்ளீட்லி இம்மர்ஸ் வித் சின்சியாரிட்டி இருப்பாள். அவள் எப்போதுமே சகிப்புத்தன்மை இருக்கும். ஏதாவது எது எடுத்தாலும் அவளுக்கு கோபம் அந்த மாதிரிலாம் கருணை, மர்சிஃபுல்லாக இருப்பாள், கருணையோடு இருப்பாள். எதிரிகள் கிடையாது. அவளுக்கு எரிமீசே இருக்க மாட்டா. அதாவது உண்மையான பக்தர்களாக இருந்தாக்க அவளுக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது. அவர் அமைதியானவர், எல்லா நல்ல குணங்களையும் கொண்டவர். இந்த மாதிரி இதெல்லாம் கிருஷ்ண பக்தி உணர்வில் இருக்கிறவர்களுக்கு இருக்க வேண்டிய பாயிண்ட்ஸ். இன்னொன்று 5.5.2 ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு பெரிய ஆத்மாவுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு மகாத்மாவுக்கு அவரது விடுதலைக்கான பாதை தெரிஞ்சிருக்கும். இருப்பினும் பொருள் முதல்வாத நபர்களுடன் இணைந்திருப்பவர்கள் இருளின் பாதையில் உள்ளார்கள். அதனால ஒரு மகாத்மாவுக்கு விடுதலைக்கான பாதை அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த பொருள் உலகில் இருந்தாக்க இருளின் பாதை தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறார். அவை சமநிலையானவை, மிகவும் அமைதியானவை, கோபம் இல்லாதவை மற்றும் அனைத்து உயிரினங்களுடன் நட்பானவை. அத்தகைய புனிதர்களுடன் பழகுவதன் மூலம் ஒருவர் கிருஷ்ண உணர்வு உள்ள இறைவன்
இறைவனின் பக்தராக மாற முடியும். உண்மையில் கடவுள் அன்பை வளர்க்க அத்தகைய பெரிய ஆத்மாக்களின் சங்கம் தேவை. அத்தகைய புனித மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும் எவருக்கும் ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான பாதை திறக்கிறது. மேலும் அவர்களை பின்பற்றுவர்கள் மூலம் ஒரு நிமிஷம் பின்பற்றுவதன் மூலம் முழு பக்தியின் சேவையில் கிருஷ்ண உணர்வை வளர்ப்பது உறுதி. ஓகே, அந்த மாதிரி இருக்கிறவாளோட நம்ம ஃபாலோ பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணினாக்க நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்ம மேலே டெவலப் ஆகலாம். புனிதமற்றவரிடமிருந்து விலகி இருப்பது குறித்து காத்தியாயன சம்ஹிதையில் இருந்து ஒரு வசனத்தை சைத்தன்ய பகவான் மேற்கோள் காட்டியுள்ளார். ஒருவன் இறைவனின் பக்தர்களாக இல்லாதவர்களுடன் பழகுவதை விட நெருப்பால் நிரப்பப்பட்ட கூண்டில் அடைக்கப்படும் துன்பங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். எப்படி இருக்கணும்னு சொல்றான், அது மாதிரி இறைவனோட பக்தர்களாக இல்லாதவர்களோட பழகிறத விட இந்த மாதிரி இருக்கிறதே இது. நெருப்பால் நிரப்பப்பட்ட கூண்டில் அடைக்கப்படும் துன்பங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். உண்மையில் மதச்சார்பற்ற அல்லது பரமாத்மாவிடம் எந்த பக்தியும் இல்லாத நபர்களின் முகங்களை கூட பார்க்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஓகே, வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் பகவான் சைத்தன்யர் ஒருவர் தேவையற்ற நபர்களின் சகவாசத்தை கவனமாக தொடர்ந்து முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரிடம் அடைக்கலம் பெற வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். இறைவன் தம் பக்தர்களிடம் மிகவும் அன்பானவர். அவர் மிகவும் நன்றியுடையவர், திறமையானவர், மகத்துவம் உள்ளவர். எனவே அவருடைய வார்த்தைகளை நம்புவது நமது கடமையாகும். நாம் போதுமான அறிவாளியாகவும் போதுமான கல்வியுடனும் இருந்தால் தயக்கமின்றி அவருடைய வழிமுறைகளை பின்பற்றுவோம். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்றதுக்கு நமக்கு கொஞ்சம் அறிவு, நம்மளோட நாலேஜை நம்ம யூஸ் பண்ணினா அதை அப்படியே கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறா. ஸ்ரீமத் பாகவதத்தில் அக்குர்வரு கிருஷ்ணரிடம் என்ன சொல்றார்? பண்டித ஸ்வாத் அபரம் சரணம் சமியாத் பக்த பிரியாதிருத கிரஹ் சுகிருத கிரதஞாத் சர்வான் ததாதி சுகிருதோ பஜதோ பிகாமான் ஆத்மானம் அபிபசயோ நயசிய. உன்னை தவிர வேறு யாரிடம் நான் சரணடைய முடியும்? மிகவும் அன்பானவர் யார்? இவ்வளவு உண்மையுள்ளவர் யார்? யார் இவ்வளவு நட்பு மற்றும் மிகவும் நன்றி உள்ளவர் யார்? நீங்கள் மிகவும் பரிபூர்ணமாகவும் முழுமையாகவும் இருக்கிறீர்கள். உங்கள் பக்தருக்கு நீங்கள் உங்களை கொடுத்தாலும் நீங்கள் இன்னும் நிறைவாகவும் பரிபூர்ணமாகவும் இருக்கிறேன். எனவே உனது பக்தனின் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்து அவனிடம் உன்னையே ஒப்படைத்து விடலாம். அதனால ஒரு பக்தர் நம்ம சரண்டர் ஆகி நம்ம இதுனாக்க எல்லாருமே கிடைக்கணும். ஓகே, அப்படி சரணடைந்த ஆன்மா பிருந்தாவனம், மதுரா, துவாரகா அல்லது மாயாப்பூர் போன்ற புண்ணிய ஸ்தலங்களில் தஞ்சம் புகுந்து இறைவனிடம் தன்னை சரணடைந்து, என் இறைவா, இன்று முதல் நான் உன்னுடையவன், நீங்கள் என்னை பாதுகாக்கலாம் அல்லது நீங்கள் விரும்பியபடி என்னை கொல்லலாம். அப்படி ஒரு பக்தன் கிருஷ்ணரிடம் அடைக்கலம் புகுந்தால் கிருஷ்ணர் மிகவும் நன்றியுள்ளவராய் இருப்பார். இதுக்கு அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு எல்லா வகையான பாதுகாப்பையும் தருகிறார். கிருஷ்ண பகவான்கிட்ட நம்ம ஒண்ணுதான் நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அவர் என்ன வேணாலும் நமக்கு பண்ணி கொடுப்பார். அதனால அதுதான் அந்த சுதாமா ஸ்டோரி எல்லாம் இருக்கு, நிறைய ஸ்டோரிஸ் நமக்கு தெரியும். எல்லாத்துலேயும் எப்படி அவர் கிருஷ்ண பகவான் தன்னோட காமிச்சு தனக்கு எப்படி அவளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கிறதும் நமக்கு தெரியும். அந்த மாதிரி அதனால பகவான் கிட்ட முதல்ல நம்மளோட கம்ப்ளீட்டா நமக்கு ஈகோ இருக்கக்கூடாது. அகம்பாவம், அகங்காரம், ஆணவம், இதெல்லாம் திமிர்த்தனம் இதெல்லாம் இல்லாம சரண்டர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பகவான்கிட்ட மட்டும் இல்லை, கூட இருக்கிற அசோசியேட்டு கூட நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ்ல யாரெல்லாம் நம்மளோட அசோசியேட் ஆகியிருக்காளோ எல்லார்கிட்டையும் நம்ம பிரியமா பழகிண்டு நம்மளோட திமிருத்தனத்தை காமிக்காம நம்ம பதவசா இருந்தாலே அவருக்கு அதுவே பிடிச்சமானவாயிடும், நம்ம கிருஷ்ணருக்கு பிடிச்சமானவளாயிடும். வி கேன் பிகம் க்ளோஸ் டு கிருஷ்ணா. அந்த பாயிண்ட்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அதனால அது எங்க போகணும்னு சொல்றா, பிருந்தாவனம், மதுரா, துவாரகா, இந்த மாயாப்பூர், இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள்லாம் போகணும். அங்கே போயிட்டு நிச்சயமா பகவானை பிரார்த்தனை பண்ணால் நம்ம நினைச்சது நடக்கும். அந்த இடத்துல எல்லாம் போயிட்டு அடைக்கலம் புகுந்துக்கிறோம். அப்போ கிருஷ்ணர் நம்மளுக்கு நமக்கு வருகிற பாதுகாப்பெல்லாம் கொடுப்பார். ஓகே,
இது இன்னொன்று வந்து பாகவதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இங்கு இறக்கவிருக்கும் ஒரு நபர் முழு பெருமானின் முழு அடைக்கலத்தை பெற்று முழுவதுமாக அவருடைய பாதுகாப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டால் அவர் உண்மையில் அந்த நேரத்தில் அழியாமையை அடைகிறார் என்று கூறப்படுகிறது. பரமாத்மாவுடன் இணைவதற்கும் ஆழ்நிலை ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கும் தகுதியுடையவர். ஓகே, அதனால என்ன சொல்லணும், அவற்றை கம்ப்ளீட்டா நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னாக்க நம்மளுக்கு கடைசி காலத்துல நமக்கு என்ன பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும் கரெக்டா. அதே மாதிரி அவர்கிட்ட இணையத்துக்கு பண்ணுற ஏற்பாடுலாம் நமக்கு பண்ணி கொடுத்துருவார் விஷ்ணு பகவான். பின்னர் பகவான் சனாதன கோஸ்வாமியிடம் சனாதன கோஸ்வாமிக்கு நடைமுறை பக்தி சேவையின் பல்வேறு வகைகளையும் அறிகுறிகளையும் விளக்கினார். இதுதான் இம்பார்ட்டன்ட். இனிமே வரப்போறதுதான் அவர் எப்படி பகவானுக்கு இவருக்கு வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சொல்லிக் கொடுத்தாருன்னு பார்க்கலாம். நம்ம படிக்கிறது சைத்தன்யம் வந்து அவர் எப்படி அவருக்கு சனாதன கோஸ்வாமி நமது தற்போதைய புலன்களை கொண்டு பக்தி தொண்டு செய்யும் போது அந்த நடைமுறை பக்தி சேவை எனப்படும். உண்மையில் பக்தி தொண்டு என்பது, பக்தி தொண்டுனா என்ன, முதல்ல ஜீவராசி நித்திய ஜீவன் மற்றும் அனைவரின் இதயத்திலும் செயலற்று கிடைக்கிறது. அந்த செயலற்ற பக்தி சேவையை அழைக்கும் நடைமுறை பக்தி சேவை என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், உயிருள்ள பொருள் அரசியல் நிக்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்கம்மா ப்ளீஸ். இதன் பொருள் என்னவென்றால், உயிருள்ள பொருள் அரசியல் அமைப்பு ரீதியாக உச்ச இறைவனின் பகுதியாகும். இறைவன் இந்த ஸ்லைடு தான் எனக்கு அங்கங்க படிக்க முடியாது. இறைவனை சூரியனுக்கும் உயிர்களை சூரிய ஒளியின் மூலக்கூறுகளுக்கும் ஒப்பிடலாம். இறைவனை சூரியனுக்கும் உயிர்களை சூரிய ஒளியின் மூலக்கூறுகளுக்கும், அந்த கதிர்கள் சூரிய ஒளியிலிருந்து வருகிறதுல அதுக்கு ஒப்பிடலாம். மாயையான ஆற்றலின் மயக்கத்தின் கீழ் ஆன்மீக தீப்பொறி கிட்டத்தட்ட அணைக்கப்படுகிறது. ஆனால் நடைமுறை பக்தி சேவை மூலம் ஒருவர் தனது இயற்கையான அரசியலமைப்பு நிலையை புதுப்பிக்க முடியும். அத்தகைய பக்தி தொண்டில் ஈடுபடும் போது அவர் தனது அசல் மற்றும் இயல்பான விடுதலை நிலைக்கு திரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நேர்மையான ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் ஒருவரின் புலன்களை கொண்டு நடைமுறை பக்தி சேவையை செய்ய முடியும். பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றத்துக்கான ஆன்மீக நடவடிக்கைகளை ஒருவர் கேட்பதன் மூலம் தொடங்குகிறார். உண்மையில் செவிப்புலன் கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றத்திற்கான மிக முக்கியமான முறையாகும். முதல் பாயிண்ட் செவி காதுல கொடுத்து கேட்கணும். செவிப்புலன் கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றத்துக்கான மிக முக்கியமான முக்கியமான முறை. செவி புலன் என்ன, முதல்ல ஸ்மரணம் கீர்த்தனம் வருது இல்லையா நமக்கு, நவ பக்தியில் அதுல முதல்து. மேலும் ஒருவர் கிருஷ்ணரை பற்றி சாதகமாக கேட்க மிகவும் ஆர்வமாக இருக்க வேண்டும். எல்லா ஊகங்களையும் பலன் தரும் செயல்களையும் கைவிட்டு ஒருவர் கிருஷ்ணரை வணங்கி கடவுளின் அன்பை அடைய விரும்ப வேண்டும். கடவுளின் அந்த அன்பு ஒவ்வொருவருக்குள்ளும் என்றென்றும் உள்ளது. நம்மகிட்ட எல்லாத்தையும் இருக்கு. அதை எப்படி நம்ம கொண்டு போறதுன்னு தான் நமக்கு தெரியல. அதை பார்த்து கரெக்டா கொண்டு வரணும். அந்த மாதிரி இது வெறுமனே கேட்கும் செயல்முறையால் தூண்டப்பட வேண்டும். கேட்டல் என்ற மற்றும் மந்திரம் ஆகியவற்றை பக்தி சேவையின் முக்கிய முறைகள். பக்தி சேவையானது ஒழுங்குமுறை அல்லது அன்பானதாக இருக்கலாம். கிருஷ்ணரின் மீது அளவு கடந்த பாசத்தை வளர்த்து கொள்ளாத ஒருவர் வேத கட்டளையின்படியும் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின்படியும் தனது வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஸ்ரீமத் பாகவத்தில் சுகதேவ கோஸ்வாமி மகாராஜா பரிசித்திற்கு அறிவுரை கூறினார். தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரிஹி ஸ்ரோத்வய கீர்த்தித்தவ்யஸ்ச ஸ்வர்த்தவ்யாஸ் சேத்ததாப்யா அப்படின்னு அந்த ஸ்லோகம் வருது. ஓ பரதர்களில் சிறந்தவரே, பரமபுருஷனான ஹரியை பற்றி கேட்பதும் அவரை பற்றி பாடுவதும் எப்போதும் அவரை நினைவு கூறுவதும் அச்சமின்றி இருக்க விரும்பும் நபர்களின் தலையாய கடமையாகும். என்னென்ன, அவரை பற்றி கேட்கணும், அவரை பற்றி பாடணும், அவரை பற்றி நினைவு கூறணும். இது மூணுதான் முக்கியமான பாயிண்ட் பக்தருக்கு. பகவான் விஷ்ணு எப்போதும் நினைவு கூறப்பட வேண்டியவர், ஒரு கணம் கூட மறக்க முடியாதவர். இதுவே அனைத்து ஒழுங்குமுறை கொள்கைகளில் கட்டுப்படுத்தும் பொருளாகும். வெளிப்படுத்தப்பட்ட வேதங்களில் உள்ள அனைத்து விதிகள், ஒழுங்குமுறைகள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட மற்றும் தடை செய்யப்பட்ட செயல்பாடுகள் அனைத்தையும் ஒன்றாக எடுத்துக்கொண்டால்
பரமாத்மாவை நினைவு கூறுவதே எல்லாவற்றின் சாராம்சமாகும். பரமபுருஷ பகவான் ஒருவரது இதயத்தில் எப்போதும் நினைவு கூறுவது பக்தி சேவையின் முக்கிய நடைமுறையாகும். மேலும் அந்த நடைமுறையில் எந்த ஒழுங்குமுறை கோட்பாடுகளும் இல்லை, செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை இல்லை. ஓகே, அதனால அதை என்ன சொல்றாரோ அதை கரெக்டா பண்ணணும். ஓகே, இதுல இந்த பாயிண்ட் இப்பதான் வரப்போறது, நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் தான் மறுபடியும் வரும். இருப்பினும் பக்தி தொண்டினை சரியாக செய்வதற்கு ஒருவர் பொதுவாக பின்வரும் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு பக்தன்கிறவன் எப்படி இருக்கணும்? நேர்மையான ஆன்மீக குருவிடம் அடைக்கலம் பெறணும். ஃபர்ஸ்ட் நமக்குன்னு ஒரு ஆச்சாரியா வச்சுக்கணும், நம்ம படிச்சிருக்கோம், அது இருக்கணும். ரெண்டாவது, ஆன்மீக குருவிடம் தீட்சை பெற வேண்டும். தீட்சை பெறதுனா என்ன? முதல்ல நம்ம 1 ரவுண்ட் சேன் பண்ணணும், அப்புறமா 4 ரவுண்ட்ஸ் பண்ணுகிறோம், அப்புறம் 8 ரவுண்ட்ஸ் பண்ணுகிறோம், ஆஸ்பயர் எடுக்கணும், அப்புறம் ஷெல்டர் எடுக்கணும். ஷெல்டர் எடுத்து ஆஃப்டர் 6 months இவள் எந்த தீட்சான்னு சொல்லி நமக்கு தெரியும் பிரபுஜி என்ன பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம முதல்ல ஆன்மீக குருவை நம்ம ஒருத்தர் எடுத்துட்டு அவர்கிட்ட சரணடைஞ்சு அது கரெக்டாக நம்ம அவர் சொல்கிற இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் அண்டு சாண்டிங் 16 ரவுண்ட்ஸ் மந்த்ரா நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தீட்சை எடுத்துக்கணும். ஆன்மீக குருவுக்கு சேவை செய்ய வேண்டும். ஆன்மீக குருவுக்கு சேவை செய்யணும்னா என்ன? அதாவது அவர் எங்க இருக்காரோ அந்த இடத்துல போய் நம்ம நின்று கோயிலுக்கு வருகிற மாலை பூமாலையெல்லாம் கட்டி கொடுக்கணும், அந்த கோயில் எல்லாம் கிளீன் பண்ணி அந்த இடத்துல எல்லாம் இது பண்ணி கொடுக்கணும், பிரசாதம் விநியோகிக்கிறது, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் த பிரசாதம் கொடுக்கலாம், நிறைய ஒர்க் இருக்கு. அந்த மாதிரி சேவை எல்லாம் செஞ்சு குருவுக்கு டிவோஷனல் சர்வீஸ் அங்கே போய் பண்ணணும் கோயிலில். ஆன்மீக குருவை அன்பை விசாரித்து கற்றுக்கொள்ள வேண்டும். குரு எப்படி எல்லாத்தையும் அன்பா இருக்கணும். அவர் ஒரு ஆன்மீக குருங்கிறவர் எப்படி இருப்பார்? எல்லார்கிட்டையும் அன்பார். யாரை பார்த்தாலும் எனக்கு எனிமீஸே, அவருக்கு எல்லாவாளுக்கெல்லாம் எனிமீஸே இருக்க மாட்டார். தீட்சை கிடைச்சாச்சுன்னா நமக்கு எனிமீஸே இருக்கக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கணும். இறைவனி அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக டிட்டாச் ஆகி வரணும். அதுதான் இறைவனின் உன்னதமான அன்பான சேவைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனிதர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவேன். நிறைய வேத சாஸ்திரத்தெல்லாம் படித்து அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆச்சாரியால் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ணரின் திருப்திக்காக எல்லா விதமான பொழுதுபோக்குகள் இன்பங்களை விட்டுவிடவும், பொழுதுபோக்குன்னா இப்போ டிவி பார்க்குறோம், அது நிறைய ஒர்க் மெட்டீரியல்ஸில் பண்ணிட்டு இருக்கோம், பார்ட்டி அட்டெண்ட் பண்ணோம், இதெல்லாம் 1 by 1 மெதுவாக கிராஜுவலாக குறைச்சிடணும். இப்போ இமீடியட்டாக பண்ண முடியாது, ஏன்னா நம்ம ஃபுல்லி இன்வால்வ் இன் மெட்டீரியல் ஒர்க். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஏஜ் ஆக ஆக எல்லா நம்மளுடைய டியூட்டிஸ் எல்லாம் மெட்டீரியல் பண்ணினதுக்கு அப்புறம் வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போவே கற்றுன்னு வந்தால் அது ஏஜ் ஆக ஆக அது பண்ண முடியும். கிருஷ்ணரின் திருப்திக்காக எல்லா விதமான பொருள் எல்லாத்தையும் அனுபவிக்கவும் தயாராக இருங்கள். உடலை பராமரிப்பதற்காக கிருஷ்ணரால் அனுப்பப்பட்டவற்றால் திருப்தி அடையுங்கள். அதற்கு மேல் ஆசைப்படாதீர்கள். ஏகாதசி நாளில் விரதம் இருங்கள். இது பௌர்ணமிக்கு பிறகு 11ஆம் நாள் மற்றும் 11ஆம் நாள் அமாவாசைக்கு பிறகும் அத்தகைய நாட்களில் தானியங்களை அல்லது பீன்ஸில் அதாவது தானியங்கள் தான், அதை சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும், சாப்பிடக்கூடாது. காய்கறிகள் மற்றும் பால் மிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய எக்கச்சக்கமாக பாலை குடிச்சா டிசென்ட்ரி ஆகிடும். அதனால எல்லாத்துக்கும் மிதமாக லிமிட்டட் குவான்டிட்டி தான் எடுத்துக்கணும் எதையுமே. மேலும் ஹரே கிருஷ்ணா கோஷம் மற்றும் வேதங்களை படிப்பது அதிகரிக்கும். அந்த சமயத்தில் ஏகாதசி இந்த மாதிரிலாம் நிறைய சாண்டிங் நிறைய பண்ணுவோம். டெய்லி 16 ரவுண்ட்ஸ் பண்ணீங்கன்னா அன்னைக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் இன்ட்டு டபுள் த குவான்டிட்டி. 16 32 ஆக்குங்க, அப்புறம் 32 46 ஆகும். இப்படி கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு எவ்வளோ டைம் கிடைக்குதோ மினிமம் ஒரு 4-5 hours ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம் ஏகாதசி. பக்தர்கள் பசுக்களுக்கு மரியாதை காட்டுங்கள் மற்றும் ஆலம்பரம் போன்ற புனித மரங்களுக்கும் இதுங்களும் அந்த மாதிரி. 1 minute. சாரி. பசுக்களுக்கு மரியாதை கொடுக்கணும். பசுக்கள் நமக்கு அம்மா 6 மாசமோ 8 மாசம் வரைக்கும் தான் நமக்கு பால் 1 வருஷம் வரைக்கும் தான் நமக்கு எல்லாம் பால் கொடுத்துருக்கோம். ஆனால் பசுமாடு நமக்கு லைஃப் ஃபுல்லாக நமக்கு கொடுக்குது. அம்மாவோட அது எவ்வளோ மல்டிபிள் டைம்ஸ் நமக்கு அது அம்மாவா நம்மக்கிட்ட இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கு. அதனால அந்த பசுக்களுக்கு நமக்கு பசுக்கள் வதையை பண்ணுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதைகிட்ட மரியாதை காமிச்சு அவளையெல்லாம் பண்ணாதேன்னு சொல்லி கொடுக்கறது தான் நம்மளோட கடமை. அந்த மாதிரி இந்த மாதிரி புனிதமான மரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுகளுக்கும் இதுங்கணும். பக்தி மார்க்கத்தை பின்பற்ற தொடங்கும் நவபக்தர்கள் இந்த 10 கொள்கைகளே கடைபிடிப்பது அவசியம். இந்த 10 கொள்கைகள் கொடுத்துருக்கா, அந்த 10ஐயும் ஃபாலோ பண்ணணும்.
11வது கொள்கை, இறைவனுக்கு சேவை செய்வதிலும் அவருடைய திருநாமங்களை உச்சரிப்பதிலும் குற்றங்களை தவிர்க்க முயற்சிப்பது. புனித நாமத்தை ஜெபத்தில் 10 வகையான குற்றங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் நம்ம இந்த சங்கல்பம் எடுக்கிறச்ச ஒவ்வொரு வாட்டியும் படிச்சிருக்கோம். அதே தான் ரிப்பீட் ஆயிருக்கீங்க. ரிப்பீட்ல இங்க இருக்கிறதா நம்ம படிச்சிருக்கோம், அவ்வளவுதான். இறைவனின் பக்தரை நிந்தித்தல், இறைவனையும் தேவர்களையும் ஒரே அளவில் கருதுவது அல்லது பல கடவுள்கள் இருப்பதாக நினைச்சுக்கிறது, ஆன்மீக குருவின் கட்டளைகளை புறக்கணித்தல், வேதங்களின் அதிகாரத்தை குறைத்தல், கடவுளின் புனித நாமங்களை விளக்குதல், மந்திரத்தின் வலிமையால் பாவங்களை செய்தல், துரோகிகளுக்கு இறைவனின் திருநாமங்களின் மகிமைகளை அறிவுறுத்துவது, புனித நாமத்தை ஜபிப்பது ஜடபக்தியுடன் ஒப்பிடுவது, புனித நாமத்தை ஜபிக்கும் போது குறைவாக இருப்பது மற்றும் ஜட பொருள்களில் பற்றுக்கொள்வது, புனித நாமங்களை உச்சரித்தாலும் புனித நாமத்திற்கு எதிரான இந்த 10 குற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். இந்த 10 அஃபென்ஸ். இது நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதுல இருந்து கரெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். அந்த ஜபம் பண்ணும்போது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ராம் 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 அப்படி சொல்லிட்டு டிவியை பார்த்துட்டு இருப்போம், இல்லைன்னா சமைச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் அதுல மட்டும் வச்சுன்னு பண்ணணும். அதெல்லாம் அஃபென்ஸ். நமக்கு தெரியாது இத்தனால. இப்போ ஒன்னொன்னா நமக்கு அதை சரி பண்ணிட்டே தான் வரணும். யாரு ஒரு துரோகியா இருந்தா, ஒரு எளிமையா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, அவளுக்கு இந்த ஹரிநாமத்தை பத்தி நமக்கு சொல்லி கொடுத்துட்டு அவளை நம்மளோட இதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு இல்லைன்னா ஒரு வாரத்துல 4 பேருக்கு அப்படி நம்ம சொல்லி தரணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். இந்த 10 குற்றங்கள் இல்லாம பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். ஓகே. இறைவனின் பக்தரை நிந்தித்தல் முதல் பாயிண்ட். பக்தரை நிந்தித்தல், ஒரு டிவோட்டி இருக்கா, அவ இந்த டிவோட்டி பிரபுஜியாவும் இருக்கும், மாதாஜியும் இருக்கும். அவளை நிந்திக்க கூடாது, அவளை பத்தி குறை சொல்லக்கூடாது. அவட்டுக்கு என்னென்ன நல்ல பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை எடுத்து நம்ம பண்ணதுதான் நம்மளுடைய இது. நம்ம பெருந்தன்மை இல்லை, நம்ம கிருஷ்ணரோட டிவோட்டியா ஆகிறதுக்கு முக்கியமான பாயிண்ட். அதெல்லாம் அப்படி ஞாபகம் வச்சுன்னு ஸோ இதெல்லாமே தெரிஞ்சிருக்கோம் அவங்களுக்கு. ஓகே. அடுத்தது பக்தி தொண்டில் ஈடுபடும் 12வது கொள்கை. இப்ப 10 அங்கு படிச்சோம் இல்லையே, 10 11 வரைக்கும் வந்தாச்சு. 12வது, புனிதமற்ற பக்தி மற்றவர்களின் தொடர்பை தவிர்க்க வேண்டும். பக்தி இல்லாம இருக்கிற, புனிதம் இல்லாத இருக்கிறவள்கிட்ட எல்லாம் அவளோட தொடர்பை தவிர்க்க வேண்டும். அதாவது அவள்கிட்ட எளிமையா போக வேண்டாம், அவள்கிட்ட அசோசியேஷன் ரொம்ப ஜாஸ்தி வச்சுக்க வேண்டாம். ஒருவரிடம் பல சீடர்களை பெற முயற்சிக்க கூடாது. ஒரு நிறைய சீடர்களை இதுங்கணும்னு நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. பல புத்தகங்களை புரிந்து கொள்வதற்கோ அல்லது குறிப்பிட்ட புத்தகத்தை ஓரளவு புரிந்து கொள்வதற்கோ ஒருவர் சிரமப்படக்கூடாது. ஒன்றுமில்லை, இப்போ இது பகவத்கீதா படிக்கிறோம், அதுல இருந்து நமக்கு என்ன புரியுதோ அதைத்தான் பார்த்து பண்ணிட்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமா தான் புரிஞ்சுக்க முடியும். ஒரே நாள்ல நம்மளால எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா படிச்சுக்க முடியும். அதே மாதிரி பாகவதம், இப்போ ஈஸ்வபனிஷத்து, இது நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் நம்ம படிக்கிறோம். எல்லாத்தையும் எவ்வளவு காலம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும், அது மாதிரி புரிஞ்சுக்கிறதுல சிரமப்படக்கூடாது. சிரமம் இல்லாத ஈஸியா புரிஞ்சுன்னு வரணும். அதை பல்வேறு கோட்பாடுகளை பற்றி விவாதிப்பதே தரக்கூடாது. அதுல ஏதாவது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஆர்கியூ பண்ணிட்டு அது ஏன் இப்படி இப்போ சொல்லியிருக்கா, இந்த மாதிரி பண்ணாட்டா என்ன ஆகும் அப்படின்லாம் ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஒருவர் எந்த விதமான புலம்பலுக்கும் ஆளாகக்கூடாது. தேவதைகளையோ மற்ற வேதங்களையோ ஒருவர் அவமதிக்க கூடாது. அதை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. மற்றவர்கள் எல்லாம் பரம பகவான் அல்லது அவரது பக்தர்களுக்கு எதிரான நிந்தனையை ஒருவர் பொறுத்து கொள்ளக்கூடாது. பகவானை பத்தி ஏதாவது இழிவா சொன்னா அதை நம்ம பொறுத்துக்க கூடாது. அவளுக்கு கூப்பிட்டு வச்சு அவளுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். நாவல்கள் மற்றும் புனைக்கதைகளின் சாதாரண தலைப்புகளை தவிர்க்க வேண்டும். ஆனால் சாதாரண செய்திகளை கேட்பதும் தவிர்க்க வேண்டும் என்று எந்த தடையும் இல்லை. ஒரு சிறிய பிழை கூட எந்த உயிரினத்திற்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. ஒன்றுத்துக்குமே நம்மளால கெடுதல் பண்ணக்கூடாது. மேலே குறிப்பிட்ட 20 கொள்கைகளில் முதல் 10 உறுதியானவை, 2வது 10 தடை செய்யும். சீலகுரு கோஸ்வாமியால் துவக்கப்பட்ட பக்தி சாமிருத சிந்துவில் ஒருவர் நடத்தையில் மிகவும் தாராளமாக இருக்க வேண்டும் என்றும் மற்றும் விரும்பத்தகாத செயல்களை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. 20 விதிமுறைகளில் மிக முக்கியமானவைகளில் முதல் 3, அதாவது ஒரு நேர்மையான ஆன்மீக குருவை தங்குமிடத்தை ஏற்றுக்கொள்வதால் அவரால் இந்த ஓகே அதுல பஞ்சாயத்து இந்த 20 தவிர மேலும் 35 பக்தி தொண்டுகள் உள்ளன. மேலும் அவற்றை பின்வருமாறு பகுப்பாய்வு செய்யலாம். மொத்தம் இன்னும் இது தவிர்த்து இன்னும் 35 இருக்கு. இறைவனை பற்றி கேட்பது, அவரை பற்றி பாடுவது, அவரை நினைவு கூறுவது, வழிபாடு,
அவரிடம் பிரார்த்தனை செய்தல், அவருக்கு சேவை செய்தல், அவரது பணியாளராக ஈடுபாடு காட்டுதல், அவருடன் நட்பாக இருப்பது, அனைத்தையும் அவருக்கு வழங்குதல், தெய்வத்தின் முன் நடனம் ஆடுதல், தெய்வத்தின் முன் பாடுதல், தன் எண்ணங்களை தெய்வத்திற்கு தெரிவித்தல், தெய்வத்திற்கு வணக்கம் செலுத்துதல், தெய்வத்திற்கும் பக்தர்களுக்கும் மரியாதை காட்டி எழுந்து நிற்பது, ஒரு பக்தர் எழுந்தருளும் போது பின்தொடர்வது வாசலுக்கு செல்வது, ஒரு பக்தர் போறது அவர்கிட்ட இதுவாக இருக்கணும். இறைவனுடைய ஆலயத்திற்கு கோயிலுக்குள்ள போகணும், இறைவனுடைய ஆலயத்தை சுற்றி வரணும், பிரதர்ஷனம் பண்ணணும் கோயில்ல. இறைவனுக்கு பிரார்த்தனை செய்தல், அவரை போற்றி பாடுதல், சங்கீர்த்தனம் செய்தல் அல்லது சபையில் புனித நாமத்தை உச்சரித்தல், தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட தூபங்கள் மற்றும் மலர்களை வாசனை செய்தல், மோகந்து பார்த்துக்கலாம். அதெல்லாம் பிரசாதம் தொடங்கப்பட்டு அவருக்கு சேவை செய்வது, கிருஷ்ணருக்கு வழங்கப்படும் உணவு, அதெல்லாம் ஆரத்தி விழாவில் கலந்து கொள்வது, தெய்வம் இறைவனுக்கும் சுவையான உணவுப் பொருள்களை வழங்குதல், இறைவனை தியானித்தல், துளசி மரத்திற்கு நீர் ஊற்றுதல், வைஷ்ணவர்கள் அல்லது மேம்பட்ட பக்தர்களுக்கு மரியாதை செய்தல், மதுரா அல்லது பிருந்தாவனத்தில் வசிப்பது, ஸ்ரீமத் பாகவதத்தை புரிந்து கொள்வது, கிருஷ்ணரை அடைய தன்னால் முடிந்த அளவு முயற்சி செய்தல், கிருஷ்ணரிடம் கருணையை எதிர்பார்ப்பது. இதுல நிலம் 32 இந்த பேஜ்ல வந்திருக்கு. 33வது கிருஷ்ணரின் சம்பிரதாயப்படி பணிகளை செய்வதில் பக்தர்களுடன் சேருதல், எல்லா வகையிலும் இறைவனிடம் சரணடைதல், வெவ்வேறு சடங்குகள் மற்றும் சபதங்களை கடைபிடித்தல். இந்த 35 பொருள்களுடன் மேலும் 4 சேர்க்கப்பட்டுள்ளன. ஒருவர் வைஷ்ணவர் என்பதை காட்டுவதற்காக ஒருவரது உடலை சந்தனக்கூழால் அடையாளப்படுத்துதல், அது ஒரு இது எடுத்துக்கணும் இல்லையா, அது வைஷ்ணவர் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரோட முகத்துல அந்த இதை எடுத்துக்கணும், நாமத்தை போட்டுக்கணும், சந்தனக்கூழால அடையாளப்படுத்துதல், இறைவனின் திருநாமங்களால் ஒருவரின் உடலை மறைத்தல், தெய்வத்தின் உரைகளில் எச்சங்கள் அதெல்லாம் போடாம இருக்கணும், கருணாமிர்தத்தை பருகுதல், தெய்வத்தை கழுவிய நீர். இந்த 4 கூடுதல் பொருள்களும் 39 பொருள்களை பக்தி தொண்டிற்கு செய்கின்றன. இவை அனைத்திலும் பின்வரும் 5 முக்கியமானவை: பக்தர்களுடன் பழகுவது, இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பது, ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பது, மதுரா அல்லது விருந்தாவனம் போன்ற புனிதமான இடத்தில் வாழ்வது மற்றும் மிகுந்த பக்தியுடன் கடவுளுக்கு சேவை செய்வது. இந்த விஷயங்களை குறிப்பாக ரூபா கோஸ்வாமி தனது பக்தி ரசாமிர்த சிந்து புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலே உள்ள 39 உருப்படிகள் 31 பாயிண்ட்டும், மேலும் இந்த 5 பாயிண்ட்டும் மொத்தம் 44 பாயிண்ட்ஸும் இவற்றுடன் 20 பூர்வாங்க பொருட்களையும் சேர்த்து மொத்தம் 64 பொருட்கள் பக்தி தொண்டனை நடத்துவதற்காக உள்ளன. 64 பாயிண்ட்ஸ் மொத்தம் நமக்கு நம்ம ஃபாலோ பண்ணா நம்ம பியூர் டிவோட்டி ஆக முடியும். இந்த 64 பொருள்களையும் தான் உடல், மனம் மற்றும் புலன்களால் ஏற்றுக்கொள்பவரின் பக்தி சேவை படிப்படியாக தூய்மையாகிறது. சில பாயிண்ட்ஸ் எல்லாம் மற்றவரிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை, சில ஒரே மாதிரியானவை, மற்றவை கலவையாக தோணும், சிலதெல்லாம் ரிப்பீட்டாவே இருக்கும், சிலது மிக்சடா இருக்கும். ஸ்ரீல கோஸ்வாமி ஒரே மனநிலையில் இருப்பவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். அதாவது நம்ம எப்படி இருக்கணும்னா, டிவோஷனல் இதில் நம்மளோட வேவ் லென்த்துக்கு சேம் கெமிஸ்ட்ரி ஒர்க் பண்ணுற மாதிரி அவளோட இதுலேயே இருக்கணும். ஏன்னா நமக்கு பாசிட்டிவ் அப்ரோச் இருந்தாக்க, நம்ம பாசிட்டிவ் அப்ரோச் பீப்புளோட ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு இன்னும் நம்ம எலிவேட் ஆகலாம் பக்தி தொண்டில். நம்ம அப்படி இல்லாத நெகட்டிவ் அப்ரோச்சில் இது என்னப்பா இது அப்படி இப்படின்னு பேசுறதுக்காலே அவளோட போனால் நம்ம என்ன ஆகும், நம்மளோட பாசிட்டிவ் வைபெல்லாம் அப்படியே குறைஞ்சிட்டே வரும், நம்ம நெகட்டிவ் மட்டும் வந்துடும். அதனால நம்ம அசோசியேஷன் ஆல்சோ நமக்கு அந்த டிவோஷனல் சர்வீஸில் இருக்கிறவங்களோட நம்ம அசோசியேஷன் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இங்கே படிச்சுட்டு இருக்கோம், நம்ம எல்லாருமே அந்த லைனில் தான் இருக்கும். அதனால் நமக்குள்ள ப்ராப்ளம் கிடையாது. இது அவுட் சைடில் வெளியில் யார்ட்டையாவது போய் அந்த மாதிரி அதை பிலீவ் பண்ணாத வாழ்த்தெல்லாம் போய் பண்ணிட்டு நம்மளோட டயத்தையும் வேஸ்ட் அடிச்சுட்டு நம்ம பாசிட்டிவ் வைப்பையும் குறைச்சிக்க கூடாது. அது யாரெல்லாம் நம்மள சொல்றதை கேட்குறாளோ அவள்கிட்ட மேற்கொண்டு பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. ஓகே. ஸ்ரீல கோபாலன் ஒரே மனதில் இப்படி சேர்ந்து வாழ வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். எனவே கிருஷ்ண உணர்விற்கான சில சங்கங்களை உருவாக்கி கிருஷ்ணரை பற்றிய அறிவையும் பக்தி தொண்டையும் வளர்ப்பதற்காக ஒன்றாக வாழ்வது அவசியம். அந்த சங்கத்தில் வாழ்வதற்கு மிக முக்கியமான விஷயம் பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் பற்றிய பரஸ்பர புரிதல், நம்பிக்கையும் பக்தியும் வளரும் போது அவர்கள் தெய்வ வழிபாடாக மாற்றப்பட்டு புனித நாமத்தை உச்சரித்து மதுரா மற்றும் பிருந்தாவனம் போன்ற புனித ஸ்தலங்களில் வாழ்கிறார்கள். முதல் 39ற்கு பிறகு குறிப்பிடப்பட்ட 5 பாயிண்ட்ஸ் மிகவும் முக்கியமானவை என்றாலும் முக்கியமானவை மற்றும் அவசியமானவை.
ஒருவரால் இந்த 5 பொருள்களையும் எளிமையாக வெளியேற்ற முடிந்தால் அவை அவற்றை சரியாக செய்யாவிட்டாலும் அவர் மிக உயர்ந்த பரிபூர்ண நிலைக்கு உயர்த்தப்படலாம். ஒருவரது திறனுக்கு ஏற்ப ஒருவர் ஒரு பொருளை அடைய பல பொருள்களை செய்ய முடியும் இல்லையா? ஆனால் பக்தி தொண்டில் முழு ஈடுபாட்டில் முக்கிய காரணியே ஒருவர் பாதையில் முன்னேற செய்கிறது. வரலாற்றில் சில பக்தர்கள் மகாராஜா அமரீஷரை போல பக்தி சேவையில் முழுமையை அடைந்தார்கள். இன்னும் பலர் ஒரே பொருளின் கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் முழுமை அடைந்தனர். அவர்களில் சிலர் மகாராஜா பரீட்சித் அவர் வெறுமனே கேட்பதன் மூலம் விடுவிக்கப்பட்டு முழுமையாக்கப்பட்டார். சுகதேவ கோஸ்வாமி முக்கியடைந்து பக்தி தொண்டில் பரிமூலத்தை அடைந்தவர். பிரகலாத மகாராஜா நினைவு செய்வதன் மூலம் முழுமையடைந்தவர். லக்ஷ்மி இறைவனின் தாமரை பாதங்களை சேமித்து பரிபூரணத்தை அடைந்தவர். ருது மன்னன் வெறுமனே வழிபடுவதன் மூலம் முழுமையடைந்தார். ஹனுமான் ராமரிடம் அடியாராக மாறியதன் மூலம் முழுமையடைந்தவர். அர்ஜுனன் கிருஷ்ணரின் நண்பனாக இருப்பதன் மூலம் முழுமையடைந்தார். மற்றும் பலி மகாராஜா தன்னிடம் உள்ள அனைத்தையும் வழங்குவதன் மூலம் முழுமையடைந்தவர். மேலே குறிப்பிட்டுள்ளபடி மகாராஜா அமரீஷ் பக்தி சேவையின் அனைத்து பொருள்களையும் செய்தார். அவர் முதலில் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் பதித்து ஈடுபடுத்தினார். பரமபுருஷ பகவானின் ஆழ்நிலை குணங்களை விவரிப்பதில் அவர் தனது வார்த்தைகள் பேசும் சக்தியை ஈடுபடுத்தினார். அவர் தனது கைகளை தெய்வத்தின் கோவிலை கழுவுவதிலும், காதுகள் கிருஷ்ணரி வார்த்தைகளை கேட்பதிலும், அவரது கண்கள் தெய்வத்தை பார்ப்பதிலும் ஈடுபட்டார். இதுதான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். கைகள் தெய்வத்தின் கோவிலை அதை கிளீன் பண்ணி கொடுக்கறதுலையும், காதுகள் கிருஷ்ணரை பத்தி கேட்கறதுலையும், கண்கள் தெய்வத்தை பார்க்கறதுலையும் ஈடுபட்டார். அவர் பக்தர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் தனது தொடு உணர்வில் ஈடுபட்டார். மேலும் அவர் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களின் நறுமணத்தை ரசிப்பதன் மூலம் தனது வாசனை உணர்வில் ஈடுபட்டார். அவர் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களுக்கு படைக்கப்பட்ட துளசி இலைகளை சுவைப்பதிலும், கிருஷ்ணரின் கோவிலுக்கு செல்வதிலும், தனது கால்களை கிருஷ்ணரின் தெய்வத்திற்கு தலை வணங்குவதையும் வைப்பதில் அவர் ஈடுபட்டார். அவருடைய ஆசைகள் மற்றும் லட்சியங்கள் அனைத்தும் இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபட்டதால் மகாராஜா அமரீஷர் அனைத்து விதமான வழிகளிலும் பக்தி தொண்டில் ஈடுபடுவதில் தலைவராக கருதப்படுகிறார். முழு கிருஷ்ண உணர்வோடு இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் முனிவர்களிடமும் தேவர்களிடமும் முன்னோர்களிடமும் இருந்த அனைத்து கடன்களிலிருந்தும் விடுபடுகிறான். அவர்களுக்கு பொதுவாக அனைவரும் கடன் பட்டிருக்கிறார்கள். முதல் 64 சொல்லியிருக்கோம் இல்லையா? அது 38 வரைக்கும் நம்ம படிச்சிருந்தாச்சு. 39வது குறிப்பிட்ட கடைசி 5 பாயிண்ட்ஸ் முக்கியமானவை மற்றும் அவசியமானவை. ஒருவரால் இந்த 5 பொருள்களையும் எளிமையாக வெளியேற்ற முடிந்தால் அவர் அவற்றையும் சரியாக செய்யாவிட்டாலும் அவர் மிக உயர்ந்த பரிபூர்ண நிலைக்கு வருத்தப்படலாம். ஏன் காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் 25 நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதனால அது உயர்த்தப்படும். ஒருவரது திறனுக்கு ஏற்ப ஒருவர் ஒரு பொருளை அல்லது பல பொருள்களை செய்ய முடியும். ஆனால் பக்தி தொண்டில் முழு ஈடுபாட்டின் முக்கிய காரணியே ஒருவரை பாதையில் முன்னேறி செய்கிறது. வரலாற்றில் சில பக்தர்கள் மகாராஜா அமரீஷை போல பக்தி சேவையின் அனைத்து பொருள்களையும் செயல்படுத்துவதன் மூலம் பக்தி சேவையின் முழுமையை அடைந்தனர். இன்னும் பலர் ஒரே பொருளின் கடமைகளையும் நிறைவேற்றுவதன் மூலம் முழுமையடைந்தார்கள். அவர்களில் சிலர் மகாராஜா பரீட்சித் வெறுமனே கேட்பதன் மூலம் விடுவிக்கப்பட்டு முழுமையாக்கப்பட்டார். சுகதேவ் கோஸ்வாமி முக்தியடைந்து பக்தி தொண்டில் பரிபூர்ணத்தை அடைந்தவர். பிரகலாத் மகாராஜா நினைவு செய்வதன் மூலம் முழுமையடைந்தவர். லக்ஷ்மி இறைவனின் தாமரை பாதங்களை சேவித்து பரிபூர்ணத்தை அடைந்தவர். ருது மன்னன் வெறுமனே வழிபடுவதன் மூலம் அடைந்தார். இந்த மாதிரி முதல்ல அதே பாயிண்ட்ஸும் திரும்பி வந்திருக்கு. ராமரின் அடியாராக மாற்றியதன் மூலம் முழுமையடைந்தவர். யாரு? அனுமான். அர்ஜுனன் கிருஷ்ணரின் நண்பனாக இருப்பதன் மூலம் முழுமையடைந்தவர். மற்றும் பலி மகாராஜா தன்னிடம் உள்ள அனைத்தையும் வழங்குவதன் மூலம் முழுமையடைந்தவர். மேலே குறிப்பிட்டுள்ளபடி மகாராஜா அமரீஷ் பக்தி சேவையின் அனைத்து பொருள்களையும் செய்தார். அவர் முதலில் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் பதித்து ஈடுபடுத்தினார். பரமபுருஷ பகவானின் ஆழ்நிலை குணங்களை விவரிப்பதில் அவர் தனது வார்த்தைகளை பேசும் சக்தியை ஈடுபடுத்தினார். தனது கைகளை தெய்வத்தின் கோயிலை கழுவுவதிலும், காதுகள் கிருஷ்ணரின் வார்த்தைகளை கேட்பதிலும், அவரது கண்கள் தெய்வத்தை பார்ப்பதிலும் ஈடுபட்டார். பக்தர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் தனது தொடு உணர்வில் ஈடுபட்டார். மேலும் அவர் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களின் நறுமணத்தை ரசிப்பதன் மூலம் தனது வாசனை உணர்வில் ஈடுபட்டார். இதுவும் பாயிண்ட் திருப்பி ரிப்பீட் ஆயிருக்கு.
அவர் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களுக்கு படைக்கப்பட்ட துளசி இலைகளை சுவைப்பதில், கிருஷ்ணரின் கோயிலுக்கு செல்வதிலும், தனது கால்களை கிருஷ்ணரின் தெய்வத்துக்கு தலை வணங்குவதையும் சுவைப்பதில் ஈடுபட்டார். அவருடைய ஆசைகள் மற்றும் லட்சியங்கள் அனைத்தும் இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபட்டதால் மகாராஜா அம்பரீஷ் அனைத்து விதமான வழிகளிலும் பக்தி தொண்டில் ஈடுபடுவதில் தலைவராக கருதப்படுகிறார். முழு கிருஷ்ண உணர்வோடு இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் முனிவர்களிடமும் தேவர்களிடமும் முன்னோர்களிடம் இருந்து அனைத்து கடன்களிலிருந்து விடுபட்டு அவர்களுக்கு பொதுவாக அனைவரும் கடன் பெற்றிருக்கிறார்கள். ஸோ பக்தி தொண்டின் தளத்திற்கு உயர்வதற்கு அறிவும் துறவும் அவசியம் என்று சில ஆழ்நிலைவாதிகள் முற்றிலும் தவறான புரிதலில் நினைக்கிறார்கள். அது அப்படி இல்லை. அறிவை வளர்த்துக் கொள்வதும் பலனளிக்கும் செயல்களை துறப்பதும் ஒருவரின் ஆன்மீக இருப்பை புரிந்து கொள்வதற்கு அவசியமாக இருக்கலாம். ஆனால் அவை பக்தி சேவையின் ஒரு பகுதியாக இல்லை. அறிவு மற்றும் பலனளிக்கும் செயல்களில் முடிவுகள் முறையே விடுதலை மற்றும் பொருள் உணர்வு திருப்தியாகும். எனவே அவர்கள் பக்தி தொண்டில் ஒரு பகுதியாக இருக்க முடியாது. மாறாக பக்தி தொண்டு செய்வதில் அவர்களுக்கு உள்ளார்ந்த மதிப்பும் இல்லை. அறிவு மற்றும் பலனளிக்கும் செயல்களின் முடிவுகளின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஒருவன் பக்தி தொண்டில் நிலை பெற முடியும். பகவான் கிருஷ்ணரின் பக்தன் இயல்பிலேயே வன்முறையற்றவனாக இருப்பதாலும் அவனது மனமும் புலன்களும் கட்டுப்படுத்துவதாலும் அறிவை வளர்த்தும் பலனளிக்கும் செயல்களை செய்வதன் மூலம் ஏற்படும் நல்ல குணங்களை பெறுவதற்கு அவன் சிறப்பு முயற்சி செய்ய வேண்டியது இல்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே பக்தன். அவன் சிறப்பா தனியா ஒன்றும் ஸ்பெஷலா இருக்கு. அவனுக்கு தெரியும் என்னென்ன பண்ணணும்னு அந்த பக்தனுக்கு. ஒன்று உத்தவர் கிருஷ்ணரிடம் வேத கட்டளைகளின்படி விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பற்றி கேள்வி எழுப்பிய போது அவர் கேட்டார், வேத பாடல்கள் ஒருவரை பௌதீக இன்பத்தில் ஏன் ஊக்குவிக்கின்றன? அதே நேரத்தில் வேத உபதேசங்களும் ஒருவரை எல்லா மாயிலிருந்து விடுவித்து ஒருவரை நோக்கி ஊக்கப்படுத்துகின்றன. விடுதலையா? வேத விதிகளில் பரமகிருஷ்ணனால் நியமிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் வெளிப்படையாக முரண்பாடுகள் உள்ளன. மேலும் இந்த முரண்பாடுகளை ஒருவன் எவ்வாறு தீர்க்க முடியும் என்பதை அறிய உத்தவர் ஆர்வமாக இருந்தார். பதிலுக்கு பகவான் கிருஷ்ணர் மேலே குறிப்பிட்ட ஸ்ரீமத் பாகவதம் 11.20-31 வசனத்தை மேற்கோள் காட்டினார். அவருக்கு பக்தி தொண்டின் மேன்மையை பற்றி தெரிவித்தார். ஏற்கனவே என்னிடம் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள என் மீது மனதை நிலைநிறுத்திய ஒருவருக்கு அது அறிவையும் துறவியும் வளர்ப்பதற்கு நடைமுறை அல்லது அவசியமாக இல்லை. இவ்வாறாக பக்தி தொண்டானது வேறு எந்த செயலையும் சாராதது என்பது இறைவனின் முடிவு. அறிவை வளர்ப்பது, துறத்தல், அது தியானம் ஆரம்பத்திலிருந்து சிறு உதவியாக இருக்கலாம். ஆனால் அவை பக்தி சேவையை நிறைவேற்றுவதற்கு அவசியமானதாக கருத முடியாது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் பக்தி சேவையானது அறிவு மற்றும் துறவு ஆகியவற்றின் வளர்ச்சியிலிருந்து சுயாதீனமாக விடுவிக்கப்படலாம். இது சம்பந்தமாக ஸ்கந்த புராணத்தில் இருந்து ஒரு வசனம் உள்ளது. அதில் நாரத முனி ஒரு வேட்டையாடும் போது பழங்குடியினரிடம் கூறுகிறார், ஓ வேட்டைக்காரனே, நீ இப்போது பெற்றுள்ள தகுதிகள் அகிம்சை மற்றும் பிற வியக்கத்தக்கவை அல்ல. ஏனென்றால் ஈடுபாடு கொண்டவர் பரமாத்மாவுக்கு பக்தியுடன் சேவை செய்வது எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் தொந்தரவாக இருக்க முடியாது. ஒரு நிமிஷம். ஓகே, இது வேட்டையாடும் பழங்குடியினர் கூட வேட்டைக்காரன் இப்போ பெற்றது அஹிம்சை மற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அது கடைசியில் அதோட முடிஞ்சது. பரமாத்மாவோட பக்தி எந்த சூழ்நிலையும் யாருக்கும் தொந்தரவாக இருக்க முடியாது. பக்தி தொண்டில ஈடுபட்டுட்டாக்க நமக்கு பரமாத்மாவுக்கும் பக்தியுடன் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் தொந்தரவாக இருக்க முடியாது என்று முடிச்சுட்டார். அதோட நாரத முனி வேட்டையாடும் பழங்குடியினருக்கு இந்த மாதிரி சொல்ற. சரியா? ஓகே, இதோட இது முடிஞ்சிச்சு பக்தி தொண்டுக்கு. நம்ம ஆக மொத்தம் நம்ம என்ன பண்ணணும் பக்தி தொண்டுனாக்க, இந்த மொத்தமாக இந்த இருக்கிற 64 பாயிண்ட்ஸையும் நம்ம ஒன்றொன்னா எழுதி வச்சு நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். 64 நமக்கு மெயினாக நம்ம இப்போ எல்லாருமே நம்ம இங்கே இருக்கிற level 2 level 3 படிக்கிறவா தான் நம்ம டிவோட்டிஸ்லாம் இருக்கோம். நமக்கெல்லாம் ஆல்ரெடி நம்ம அந்த பக்தி தொண்டுக்கு கம்ப்ளீட்டாக வந்தாச்சு. 16 ரவுண்ட் ஸ்டாண்ட் பண்ணோம். மார்னிங் மங்கள ஆரத்தி கண்டிப்பாக பாருங்க. ஸ்ரீமத் பாகவதத்தை 8:30க்கு எல்லாரும் அதை அட்டன் பண்ணி அது கிளம்பு எவ்ரிடே. அதே மாதிரி தமிழில் வேணாலும் இல்லாட்டா மார்னிங் தமிழ்லையும் நடக்குது 6 o'clock, அதை அட்டன் பண்ணி கேளுக்கும். இந்த மாதிரி நம்மளாவே தான் நம்மளை அட்வான்ஸ் பண்ணிட்டு நம்மளாவே ப்ரொசீட் மேலே போயிட்டே இருக்கணும். ஓகே, ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருங்கோ. விரதம் இருக்கிறதுனா ஃபுல் ஃபாஸ்டிங், நிர்ஜல் ஃபாஸ்டிங் முடிஞ்சவா பண்ணலாம், பண்ண முடியாதவா அந்த மாதிரி வில் பவர் இல்லைன்னாக்க அதுக்காக கவலைப்பட வேண்டாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி தான் நம்ம பகவானை நம்ம கிட்டக்க நெருங்க முடியும். ஓகே, அதனால
இந்த சாப்டர் முழுக்க முழுக்க ஒரு பக்தன்கிறவன் எப்படி பக்தன் ஆக முடியும், பக்தன் உண்டான அவன் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும்னு தான் படிச்சிருந்தோம். இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். மான்சா கல்பத்ருப்சிய சச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனபியோ வைஷ்ணவ்யப்பியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம இந்த கிளாஸை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன்? யாராவது நல்லா தமிழ் கரெக்டா படிக்கிறோம் அப்படி படிச்சுட்டே வாசிக்கவா மாதாஜி? படிமா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதாரத்திற்கான வெளிப்புற காரணங்கள். ஃபர்ஸ்ட் லைன் வரல மாதாஜி. மாதாஜி கிளியரா தான் தெரியுது. மகாபிரபு லேண்ட்ஸ்கேப்ல ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் அவதாரத்திற்கான வெளிப்புற காரணங்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் நம்முடைய லீலைகளை கிருஷ்ணரின் உருவில் வெளிப்படுத்தியதற்கு பிறகு நமக்கும் தமது பெற்றோர்கள், காதலிகள், நண்பர்கள் மற்றும் சேவகர்கள் இடையிலான பிரேமையை மற்றும் தெய்வீக ரசங்களை தாமே சுயமாக பக்தனின் வடிவில் தோன்றி விளக்குவது சிறந்ததாக இருக்கும் என்று எண்ணினார். அத்தகைய அன்பு பரிமாற்றங்களுக்கு சாக்ஷாத் பகவானே ஆதாரம். ஸ்ரீமதி ராதாராணி அவற்றிற்கான பொருள், விஷயம் ஆளப்படுபவர். இருப்பினும் ஆள்பவரான பகவான் ஆளப்படும் விஷயங்களை ராதாராணியின் ஸ்தானத்திலிருந்து அன்பு ரசத்தினை அனுபவிக்க விரும்பினார். இரண்டாவது காரணம் தம்முடைய சொந்த தெய்வீக ரசத்தை புரிந்து கொள்வதாகும். பகவான் கிருஷ்ணர் இனிமையே நிரம்பியவர். அவரின் மீதான ராதாராணியின் கவர்ச்சி தன்னிகரற்றது. அந்த கவர்ச்சியை புரிந்து கொள்ளவும் தம்முடைய தெய்வீக இனிமையை தாமே புரிந்து கொள்ளவும் அவர் ராதாராணியின் மனோபாவத்தை ஏற்றார். சைதன்ய மகாபிரபு மேலே சைத்தன்ய மகாபிரபு தோன்றியதற்கான மூன்றாவது காரணம் ராதாராணியினால் சுவைக்கப்படும் ஆனந்தத்தை அனுபவிப்பதாகும். எனது உறவினை ராதாராணியும் ராதாராணியின் உறவினை நானும் அனுபவிக்கின்றோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆன்மீக காதலர்களுக்கிடையேயான தெய்வீக ரச பரிமாற்றத்தில் என்னை காட்டிலும் ஸ்ரீமதி ராதாராணி அதிகம் இன்பம் அடைகிறாள் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் நினைத்தார். கிருஷ்ணரின் உருவில் ராதாராணி அதிகமான தெய்வீக இன்பத்தை அடைந்தாள். அந்த நிலையினை கிருஷ்ணரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஸ்ரீமதி ராதாராணியின் நிலை கிருஷ்ணருக்கு முற்றிலும் அயலானதாக, தொடர்பற்றதாக இருந்திருந்ததால் அவரது நிலையை அனுபவிப்பது அவருக்கு அசாத்தியமாக இருந்தது. கிருஷ்ணர் தெய்வீக ஆண், ராதாராணியோ தெய்வீக பெண். இவ்வாறாக கிருஷ்ணரை நேசிப்பதால் எழும் தெய்வீக இன்பத்தை அனுபவிப்பதற்காக சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ணரே ஸ்ரீமதி ராதாராணியின் மனோபாவத்தையும் மேனி நிறத்தையும் ஏற்று சைதன்ய மகாபிரபுவாக தோன்றினார். மேலும் காமத்திற்கும் அன்பிற்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை தெளிவாக விளக்கிக் கொள்ள பண்ணுங்க மாதாஜி. விளக்கிக் கொள்ள வேண்டும். ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான உறவுகள் பௌதிக காமத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. கலியுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ண நாமம் சங்கீர்த்தன மகிமை. வேத இலக்கியங்களின்படி கலியுகத்தில் மனிதர்களின் தலையாய கடமை நாம சங்கீர்த்தனம் எனப்படுகிறது. இவ்வழிமுறையை பிரச்சாரம் செய்வதே இந்த யுகத்திற்கான அவதாரத்தின் விசேஷமான திருப்பணியாகும். இருப்பினும் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் மட்டுமே அவருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையிலான 4 வகையான முக்கிய ரசங்களின் ரகசியமான அன்பு தொண்டினை விளக்க முடியும். எனவே பகவான் கிருஷ்ணர் தாமே தம்முடைய அம்சங்களுடன் இணைந்து சைத்தன்ய மகாபிரபுவாக தோன்றினார். சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணரே என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் இதர சாஸ்திரங்களிலிருந்து கிருஷ்ணதாச கவிராஜர் பல்வேறு
அங்கீகாரம் பெற்ற பிராமணர்களை எடுத்துரைக்கின்றார். அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் அங்க அறிகுறிகளை எடுத்துரைத்து எடுத்துரைத்து அவை யாவும் முழுமுதற் கடவுளிடம் மட்டுமே தோன்றும் என்பதை விளக்குகிறார். மேலும் ஸ்ரீ நித்யானந்தர், அத்வைதர், கதாதரர், ஸ்ரீவாசர், இதர பக்தர்கள் என சைதன்ய மகாபிரபு தம்முடைய சொந்த சகாக்களுடன் ஹரே கிருஷ்ண கீர்த்தனத்தின் சிறப்பான முக்கியத்துவத்தை பிரச்சாரம் செய்வதற்காக தோன்றினார் என்பதையும் நிரூபித்துள்ளார். சைத்தன்ய மகாபிரபுவின் தோற்றம் முக்கியமானதும் ரகசியமானதும் ஆகும். அவரை தூய பக்தர்களாலும் பக்தி தொண்டின் வழிமுறையாலும் மட்டுமே அங்கீகரிக்க இயலும். பரமபுருஷ பகவான் என்னும் தமது அடையாளத்தினை மறைக்க தம்மை ஒரு பக்தனாக வெளிப்படுத்துவதற்கு பகவான் முயன்றார். ஆயினும் அவரது விசேஷ தன்மைகளினால் அவரது தூய பக்தர்களால் அவரை அடையாளம் காண முடிந்தது. வேதங்களும் புராணங்களும் சைத்தன்ய மகாபிரபுவின் மாதாஜி அவதாரத்தை முன்னுரைத்துள்ளன. இருப்பினும் அவர் சில நேரங்களில் முழு முதற் கடவுளின் மறைக்கப்பட்ட அவதாரம் என்று அழைக்கப்படுவது முக்கியமானதாகும். அத்வைத ஆச்சாரியார் சைத்தன்ய மகாபிரபுவின் தந்தையின் காலத்தைச் சேர்ந்தவர். பகவான் கிருஷ்ணரின் அவதாரத்திற்கு பிறகும் கூட மக்கள் எவரும் கிருஷ்ண பக்தியில் ஆர்வமின்றி இருந்ததால் உலகின் அரண் அந்நிலையை கண்டு மிகவும் மனம் வருந்தினார். மக்களின் மறதி மிக மிக ஆழமாக இருந்ததால் சாக்ஷாத் கிருஷ்ணரை தவிர வேறு எவரும் முழுமுதற் கடவுளின் மீதான பக்தி தொண்டை பற்றிய அறிவை மக்களுக்கு கொடுக்க முடியாது என்பதில் அத்வைத பிரபு மிகவும் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார். எனவே சைத்தன்ய மகாபிரபுவாக தோன்றும்படி பகவான் கிருஷ்ணருக்கு அத்வைதர் வேண்டுகோள் விடுத்தார். துளசி இலையையும் கங்கை நீரையும் அர்ப்பணித்து பகவானின் அவதாரத்திற்காக அவர் கதறினார். பகவான் தம்முடைய தூய பக்தர்களால் திருப்தி அடைந்து அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவதரிக்கின்றார். அதன்படி அத்வைத ஆச்சாரியரால் திருப்தி அடைந்து சைத்தன்ய மகாபிரபு தோன்றினார். பகவான் சைத்தன்யரின் ஸ்ரீ கிருஷ்ண தொண்டு. பகவான் சைத்தன்யர் தமது 24 வயது வரை மட்டுமே இல்லற வாழ்வில் இருந்தார். பின்னர் சந்நியாசம் ஏற்று 48ஆம் வயது வரை இந்த ஜட உலகில் தோற்றமளித்தார். எனவே அவரது வேஷ இறுதி பகுதி லீலை 24 ஆண்டுகள் நீடித்தது. தமது மாய சக்தியை கொண்டு கட்டுண்ட ஜீவன்களை இயக்கக்கூடிய சாட்சாத் முழுமுதற் கடவுளை தவிர வேறு எவரும் இத்தகைய உடல் அமைப்பை கொண்டிருக்க முடியாது. இத்தகு தன்மைகள் நிச்சயமாக விஷ்ணுவின் அவதாரத்தை குறிப்பிடுகின்றன. வேறு எவரும் கிடையாது. அவரது கரங்கள் முழங்கால் வரை நீண்டுள்ளன. மூக்கு எள்மலரை போன்றுள்ளது. திருமுகம் நிலாவை போல அழகாக உள்ளது. அவர் சாந்தமானவர், சுய கட்டுப்பாடு உடையவர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக தொண்டில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்தவர். அவர் தமது பக்தர்களிடம் பாசம் கொண்டவர், கண்ணியமானவர், எல்லா உயிர்வாழிகளின் மீதும் சமநோக்கு உடையவர். அவர் சந்தன மரத்தினால் செய்யப்பட்ட வளையல்களாலும் காப்புகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளார். சந்தன குழம்பு பூசப்பட்டுள்ளார். இத்தகைய அலங்காரங்களை குறிப்பாக ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனத்தில் நடமாடும் போது ஏற்கின்றார். பகவான் சைத்தன்யர் எப்போதும் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரித்துக் கொண்டும் விளக்கிக் கொண்டும் இருப்பார். அவர் சாக்ஷாத் கிருஷ்ணரே என்பதால் அவரை சந்திப்பவர்கள் அனைவரும் கிருஷ்ணரின் திருநாமங்களை தாமாகவே உச்சரிக்க தொடங்குவார். பின்னர் அதனை மற்றவர்களிடம் விவரிப்பார். திவ்யமான கிருஷ்ண உணர்வினை அவர் ஒருவரினிலும் புகுத்தும் போது தமது நாமத்தை உச்சரிப்பவரை தெய்வீக ஆனந்தத்தில் மூழ்கடிக்கின்றது. இவ்வாறாக சில நேரங்களில் நபராகவும் சில நேரங்களில் சப்தமாகவும் என எல்லா நேரத்திலும் அனைவரும் முன்பாக
அவர் கிருஷ்ணராக தோன்றுகிறார். சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்த மாத்திரத்தில் ஒரு உடனே பகவான் கிருஷ்ணரை நினைவில் கொள்கிறார். இவ்வாறாக அவரை விஷ்ணு தத்துவமாக ஏற்கலாம். வேறு விதமாக கூறினால் பகவான் சைதன்ய சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். மற்ற அவதாரங்களில் அசுரர்களை தோற்கடிப்பதற்கு சில நேரங்களில் பகவான் ஆயுதங்களை மாதாஜி உபயோகிப்பதுண்டு. ஆனால் இந்த யுகத்திலோ பூரணமான தோற்றத்தின் வாயிலாக சைத்தன்ய மகாபிரபு அவர்களை கொள்கிறார். அவர் சங்கீர்த்தன இயக்கத்தை வெற்றி கொள்கிறார். மகாபிரபு அவர்களை வெற்றி கொள்கிறார். அவர் சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்பிய போது வங்காளம், ஒரிசா முதலிய பகுதிகளை சார்ந்த மிகச்சிறந்த பண்டிதர்களும் ஆச்சாரியர்களும் அவரால் கவரப்பட்டனர். நித்யானந்த பிரபு, அத்வைதர், கதாதரர், ஸ்ரீவாசர் முதலிய மிகச்சிறந்த சகாக்களினால் சைத்தன்ய மகாபிரபு எப்போதும் சூழப்பட்டிருந்தார். கலியுகத்திற்கான தர்மத்தின் சாரம் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பதே என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் மீண்டும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது